हलो फ्रेंड्स वेलकम टू अवर स्मार्ट वेजी चैनल चैनल वीडियो पाक नम चल यार सब्सक्रेबा अब दयव सब्सक्रेबा पकड़े बेल ईकान क्लिक पड़ी नम्बर वीडियो अने नोटिफिकेशन उम्मीद ओके नम वीडियो को वनकम फ्रेंड्स इन वीडियो नम्बर प्राफिट अंड लास् अभी पसंद पाकपो नम चल सब्सक्रेबा अब दय सब्सक्रेबी अदपोक इत सब वीडियो ऐसे नाल वीडियो पटर सो फर्स्ट पाटेट पाती अब रोम ईसा ऐसा वो फंडमेंटल्स बेसिक्स फार्मूलास एलिए एक्सप्लेन पड़ो अब पाटेट पाती ईसिया पाक की डिस्क्रिप्शन पाको इंग नम्बर वीडियो सम पापो So 21st sum. A watch is sold at a profit of 20%. If both the cost price and selling price of watch are decreased by 100 rupees, then the profit would be 5% more. Okay, इंगला आधा दिए ना सोच रहा हूँ ना और वॉच है इरुवद साइड का लाभ अत्यंत विक्रांग है. So आधे वॉच है अदर का कॉस्ट प्राइस यूं सेलिंग प्राइस यूं 100 रुपा कोरच्चा अंगे अब डी ना अवर आड़े रा लाभ मंद 5% मोर सो मोरन्द ऐसे इवे सदी लाभ इंत सदी लाभम अड़वा अब ओके सदी लाभम अस्ट प्रईस एव्व अब केटर ओकेजल कास्ट प्रईस एव्व अब केटर सो इन ओरिजिनल कास्ट प्रईस अब कैपिटे गेन पर्संटेज नम्बर गेन पर्संटेज अब ट्वेंटी पर्संटेज ओके कास्ट प्रईस सेलिंग प्रईस नार्मला सो अब ट्वेंटी पर्संटेज अब ईक्वल अब गेन पर्संटेज ट्वेंटी पर्संटेज सो इे वो पड़े अब कास्ट प्रईसू सेलिंग प्रईसू एव्वे आना ना पड़े अब कास्ट प्रईस वो पड़े एक्सन वो ओके कास्ट प्रईस एक्सन वे अब सेलिंग प्रईस एव्व कास्ट प्रईसो इवे सवते आड पा नमुक कूड़ा ओके नूती इवेद पर्संटेज आफ एक्स वो सेलिंग प्रईस करेक्टा सो अब नूती इवे नूर इंटू एक्सा सेलिंग प्रईस कट पड़े अब सेलिंग प्रईस वो कई एक्स ओके कास्ट प्रईस एक्स सेलिंग प्रईस आई एक्स अटा गेन वो ट्वेंटी पर्संटेज कलिया कास्ट प्रईसमें सेलिंग प्रईस हंड्रेड कमी पड़ो अपो कास्ट प्रईस वो रोद एक्स मैनस्ंड्रेड अभी सेलिंग प्रईस टू वो कैपिटो एक्स आई एक्स मैनस्ंड्रेड ओके मेरी प्राफिट पर्संटेज एव्व आगे अब फाइव पर्संटेज मोर सो आलरे ट्वेंटी पर्संटेज फाइव पर्संटेज मोरन ट्वेंटी फाइव पर्संटेज सो इप्पा पुदु डेटा नमक्कु किडैच्चिरुच्चु इत वच्चु एन्न सोल्रांगा कास्ट प्रईस एव्वलवु अप्पडिन्रदान केट्टिरुक्कांगा सो कास्ट प्रईस अप्पडिन्रप्प नमक्कु तेरिंज फार्मुला ओन्ने ओन्नु तान पडिक्क सोल्लिरुप्पोम सेल्लिंग प्रईसुक्कान फार्मुला मट्टुम एळुदुनाले पोदुम अप्पडिन्नु सोल्लिरुप्पेन सो सेल्लिंग प्रईस ஈக்குவல் டு कास्ट प्रईस இன்டு நம்ம எழுதக்கூடிய அந்த 100 பிளஸ் ப்ராஃபிட் சோ 100 பிளஸ் ப்ராஃபிட் எவ்வளவு 125 டிவைடட் பை 100 ஓகேங்களா சோ இது வந்து செல்லிங் பிரைஸ் எவ்வளவு இருக்குது 6/5x - 100 அப்படின்றது தான் सो आक्स मैनस्ंड्रड् कास्ट प्रईस वो एक्स मैनस्ंड्रड् इंटू वन ट्वेंटी फैव डि हंड्रड्ड ओके नम्बर सिंप्ली पड़नों अब नम्बर आंसर ईसिया कड़चर सो इतना सिंप्ली पड़े अब इतना अंजुद इत कमोद सिक्स एक्स मैनस्ंड्रड् ईक्वल टू एक्स मैनस्ंड्रड् इंटू इत इतने कट पड़ोद अंजुई नाल वो इं वो डिड ओके मल्टिप्लिकेशन इवती नालु एक्स मैनस्ूर इंटू नालु टू तौस ईक्व टू फाइव एक्स मैनस्ंटूर ईनूर सारी इत वो कामन अंजुला मल्टिप्ले पड़े अंजु वेटिंग सो इत मल्टिप्ले पड़े इन अंजु इं तनिया ओके अंजु मल्टिप्ले पड़े वाचिको इत वो ब्राकेट इंतरें सो इन ना सिंप्ले पड़ोबा ट्वेंटी फोर एक्स अंजु अंजु इवत एक्स ओके वो ना फे एन टू तौस ईक्व टू ट्वेंटी फैव एक्स मैनस्ू तौस फाइव हंड्रड्ड ओके सो इन प्लस ट्वेंटी फैव एक्स इंतजार प्लस ट्वेंटी फोर एक्स अंदर सैड पोद मैनस्वेंटी फोर एक्सन वो अब ट्वेंटी फैव एक्स मैनस्वेंटी फोर एक्स अब वेरी एक्स
அடுத்தது மைனஸ் 2500 இந்த சைடு இருந்து பிளஸ் 2500 வரும் ஸோ 2500 மைனஸ் 2500 தான் ஆன்சர் ஸோ எக்ஸஸ் ஈக்குவல் டு 500 ஸோ காஸ்ட் ப்ரைஸ் வந்து எவ்வளோ வருது அப்படின்னா 500 ரூபாய் அப்படின்றதான் அவங்க கேட்டிருக்கக்கூடிய காஸ்ட் ப்ரைஸ் ஆஃப் த வாட்ச் ஓகேங்களா ஸோ இதை சிம்பிளிஃபிகேஷன் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க டீட்டெயிலாக எழுத கற்றுக்கோங்க எழுதி மல்டிப்ளை பண்ணால் மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க ஈஸியாக கண்டிப்பாக ஆன்சர் வரும் ஓகேங்களா ஸோ இப்போ நெக்ஸ்ட் சம் பார்ப்போம் மணி பர்ச்சேஸ் அண்ட் ஐட்டம் ஃபார் ருபீஸ் 4000 அண்ட் சோல்ட் இட் அட் த கெயின் ஆஃப் 35% ஓகேங்களா ஸோ காஸ்ட் ப்ரைஸ் அப்படின்றப்ப 4000 அப்படின்றதையும் கெயின் பர்சன்டேஜ் அப்படின்றப்ப ப்ராஃபிட் பர்சன்டேஜ் வந்து 35% சொல்கிறாங்க ஃப்ரம் தட் அமௌண்ட் ஹி பர்ச்சேஸ் அனதர் ஐட்டம் அண்ட் சோல்ட் இட் அட் த லாஸ் ஆஃப் 20% அதாவது 4000 ரூபாய்க்கு பொருள் வாங்கி 35% லாபத்தில் விற்கிறாங்க இப்போ கிடைக்கக்கூடிய அந்த காஸ்ட் ப்ரைஸும் லாபத்தையும் சேர்த்து வரக்கூடிய அமௌண்ட்டை வச்சு இன்னொரு பொருளை வாங்கி அதை 20% நஷ்டத்துக்கு விற்கிறாங்க அப்படின்றப்ப அவர் அடைகிறது மொத்த லாபமாக நஷ்டமாக அது எவ்வளவு அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி ஒரு பொருளை வாங்கி ஒரு லாபத்துக்கு விற்று வர லாபத்தை மறுபடியும் இன்னொன்று முதலீடு பண்ணுறோம் அப்படின்றப்ப ரெண்டு தடவை வருது காஸ்ட் ப்ரைஸ் இந்த கெயின் லாஸ் அப்படின்றப்ப ஸோ இதோட காஸ்ட் ப்ரைஸ் இதோட காஸ்ட் ப்ரைஸ் ஸோ இந்த மாதிரி ரெண்டு தடவை வரும்போது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா டைரெக்டாக அதுக்கான ஃபார்முலா ஒரே இதாகவே எழுதிடலாம் ஓகேங்களா என்ன அப்படின்னா காஸ்ட் ப்ரைஸ் வந்து ஃபஸ்ட்டு இதோட காஸ்ட் ப்ரைஸ் எவ்வளவு 4000 ஓகேங்களா அந்த 4000 வாங்கி அந்த பொருளை விற்கிறாங்க எவ்வளோக்கு விற்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா 35% லாபத்தில் விற்கிறாங்க விற்கும்போது ஒரு அமௌண்ட்டு கிடைக்குது ஸோ இந்த அமௌண்ட்டை மறுபடியும் இன்னொரு பொருளாக வாங்குகிறோம் ஸோ இது வந்து செல்லிங் ப்ரைஸ் இதை பொறுத்த வரைக்கும் இது செல்லிங் ப்ரைஸ் இதை பொறுத்த வரைக்கும் இது காஸ்ட் ப்ரைஸ் ஸோ காஸ்ட் ப்ரைஸ் 2 அப்படின்றது என்னன்னு தெரியாது ஆனால் இதை வந்து மறுபடியும் இன்வெஸ்ட் பண்ணும்போது 20% நஷ்டத்துக்கு விற்கிறாங்க ஓகேங்களா நஷ்டத்துக்கு விற்கும்போது எவ்வளோ ரூபா வரும் அப்படின்றதான் கேட்டிருக்காங்க ஓகேங்களா ஸோ அப்போ இந்த அமௌண்ட்டு எக்ஸ்னும் இந்த அமௌண்ட்டு ஒய்யன்னு வச்சுக்கலாம் ஸோ இப்போ அவங்க கேட்டிருக்கிறது என்ன அப்படின்னா ஒய் வந்து இந்த 4000 கூடையா குறையாவா அப்படி இருந்தால் அது எவ்வளோ வித்தியாசம் அப்படின்றதான் கேட்டிருக்காங்க ஓகேங்களா ஸோ இதை நான் எழுதும்போது டைரெக்டாக ஒரே ஃபார்ம்லாம் எழுதலாம் எப்படி அப்படின்னா இந்த 4000 அப்படியே எழுதிக்குவோம் இன்ட்டு 35% லாபம் அப்போ 135/100 ஓகேங்களா ஸோ இதுதான் வந்து என்னது செல்லிங் ப்ரைஸ் ஆஃப் தட் ப்ராடக்ட் ஓகேங்களா 4000 வாங்கக்கூடிய ப்ராடக்டை விற்கக்கூடிய அந்த செல்லிங் ப்ரைஸ் இது தான் அந்த எக்ஸ் வந்து இது தான் இப்போ இதே எக்ஸை 20% லாஸுக்கு இன்னொருத்தருக்கு விற்கிறாங்க அப்படின்றப்ப என்ன ரேட்டுக்கு விற்றுருப்பாங்க 20% லாஸ் அப்போ 100-20 = 80 ஓகேங்களா ஸோ இதுதான் ஒய் கரெக்டுங்களா ஸோ இப்போ இதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணாலே நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த செல்லிங் ப்ரைஸ் கிடச்சிரும் ஓகேங்களா ஸோ இப்போ இதை நான் கால்குலேட் பண்ணுறேன் 4 20 50 5 20 100 இந்த ரெண்டு ஜீரோ கட் பண்ணியாச்சு இதையும் கட் பண்ணுறேன் 27 ஓகேங்களா 4 27 4 25 100 ஈர்னாங்க 8 108 சரிங்களா சரி கரெக்ட் தான் 108 ஸோ அதே இது 108 × 40 40 × 108 ஸோ 4 × 100 = 400 4 × 8 = 32 432 பிளஸ் 0 ஸோ அப்போ ப்ராஃபிட் இந்த ஒய் வந்து எவ்வளவு அப்படின்னா 4320 ரூபாய் ஓகேங்களா ஸோ விற்ற விலை 4320 ஸோ அப்போ இதில் அவர் கிடைக்கக்கூடியது லாபமாக நஷ்டமாக வாங்கினது 4000 விற்றது கடைசியாக விற்றது 4320 அப்போ ப்ராஃபிட் வந்து கண்டிப்பாக 4320 - 4000 எவ்வளோ வருது 320 ரூபா லாபம் வருது ப்ராஃபிட் அவங்க கேட்டிருக்கிறது என்னது ப்ராஃபிட் மட்டும்தான் ப்ராஃபிட்டாக லாஸாக அது எவ்வளோன்னு தான் கேட்டிருந்தாங்க பர்சன்டேஜ் கேட்கலை ஒருவேளை பர்சன்டேஜ் கேட்டிருந்தாங்க அப்படின்னா ப்ராஃபிட் பர்சன்டேஜ் வந்து எவ்வளோ 4000 ரூபாய்க்கு வாங்கினதில் 320 ரூபா லாபம் கிடைக்குது அப்படின்னா 100 ரூபாய்க்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்றது தான் ஸோ இதை கட் பண்ணோம் அப்படின்னா 8 ஸோ 8% லாபம் லாபம் அவர் அடையும் லாப சதவீதம் 8% அப்படின்றத ஆன்சராக சொல்லலாம் ஓகேங்களா இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸு சம் பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருந்தாலும் நம்ம யோசிச்சு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அடிக்கலாம் ஓகேங்களா இப்போ வாங்க நெக்ஸ்ட் சம் பார்ப்போம்